குண்டா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொரட்டை வருமா? இல்லை கொரட்டை விடுறவங்க எல்லாருமே குண்டா தான் இருப்பாங்களா? அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ENT டாக்டர் விக்னேஷ். நம்ம எல்லாருமே ரொம்ப யூனிவர்சலாக சொல்கிற விஷயம், குண்டா இருந்தால் கொரட்டை வர ஆரம்பிச்சிடும், குண்டா இருக்கிறனால தான் ஸ்லீப் அப்னியா இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் திங் எல்லாருமே சொல்கிறது, நீங்கள் போய் வெயிட்டை குறைங்க சரியாயிடும். அது ஒரு பக்கம் உண்மை, அது இல்லைன்னு இல்லை. பட் அது மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஸோ குண்டா இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஸ்லீப் அப்னியாவோ கொரட்டையோ வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பட் இட் இஸ் அ ரிஸ்க் ஃபேக்ட். இன்ஃபேக்ட் ஸ்லீப் அப்னியா இருக்க பல பேத்துக்கு அவங்க உடம்பு எடையை குறைக்கணும்னு ட்ரை பண்ணியும் அவங்களால குறைக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. இன்ஃபேக்ட் ரிசர்ச்சஸ்ல என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ ஒரு 2 பேர் அவங்க வெயிட்டை லூஸ் பண்ணணும்னு ஒரே அமௌண்ட் ஆஃப் டயட் கேலரி இன்டேக் எடுக்கிறாங்க. ஒருத்தர் நல்லா தூங்குறாரு, ஒருத்தர் நல்லா தூங்கல. அப்படின்னா யார் நல்லா தூங்குறாங்களோ அவங்களுக்கு வெயிட் லாஸ் குவிக்காக இருக்கும். நல்லா தூங்காதவங்களுக்கு வெயிட் லாஸ் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. இன்ஃபேக்ட் வெயிட் கெயின் ஆகிறது கூட சான்சஸ் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, பேசிக்காக நம்ம எவல்யூஷன். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம குரங்குல இருந்து தான் மனுஷங்க வந்தாங்க அப்படிங்கிறது. இது எல்லாமே இட் ஹேப்பன் ஓவர் மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ். இப்போ இந்த ரீசன்ட் ஒரு ஃபியூ சென்ச்சுரிஸாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட எவல்யூஷன் ரொம்ப ஸ்பீட் ஆயிடுச்சு. பாடி இன்னுமே நம்ம இன்னும் அந்த கேவ் மேன் அந்த நிலைமையில தான் அது இன்னும் இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம தூக்கம் இல்லாமல் நம்ம பாடியை ஸ்ட்ரெஸ் பண்ணும்போது நம்ம பாடி இன்பில்ட்டாக என்ன நினச்சிக்குதுன்னா, நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையை சந்திக்க போகிறோம், அதனால நம்ம தேவையான அளவுக்கு எனர்ஜியை ரிசர்வ் பண்ணிக்கணும் அப்படின்னு அது நினைக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அது என்ன பண்ணுது, எல்லா ஃபேட்டையும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து அக்யூமுலேட் பண்ணி வச்சுக்குது. ஏன்னா அதோட நினப்பு நம்மளுக்கு சாப்பாடு இல்லாமல் போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது எல்லாத்தையும் ரிசர்வ் பண்ணி வச்சுக்கும், எதையுமே ஸ்பெண்டே பண்ணாது. அதனால தான் வெயிட் குறையறதே இல்லை. இதே நம்ம ஒரு ப்ராப்பர் ஸ்லீப், நம்ம ஃபர்ஸ்டே முன்னாடி வீடியோலாம் பார்த்த மாதிரி அந்த டீப் ஸ்லீப்னு நம்ம சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த டீப் ஸ்லீப், அந்த டியூரேஷன் ஆஃப் டீப் ஸ்லீப் சஃபிஷியண்டாக இருந்துச்சுனால் தட் வில் ஹெல்ப் இன் வெயிட் லாஸ். ஸோ நம்ம பல பேஷண்ட்ஸ் நம்ம வெயிட்டை குறைட்ட நின்றோம், வெயிட்டை குறைச்சா உனக்கு ஸ்லீப் அப்னியா சரியாயிடும்னு சொல்கிறத விட அவங்களுக்கு சம்டைம்ஸ் மூக்கில் மூச்சு விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, இல்லை தொண்டையில் டான்சில் பெருசாக இருந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது சிம்பிளாக அந்த ஒரு சர்ஜரி பண்ணாலே அதுக்கப்புறம் அவங்களோட வெயிட் லாஸே இன்னுமே பெட்டராக இருக்கும் அண்ட் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃபும் இம்ப்ரூவ் ஆகும். ஓகே, நம்ம வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெயிட் அதிகமாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம இந்த கொரட்டை வரதுக்கும் ஸ்லீப் அப்னியாவுக்குமான காரணம் கிடையாது. அதுவும் ஒரு ரிஸ்க் ஃபேக்ட். மெனி டைம்ஸ் நம்ம அந்த ஸ்லீப் அப்னியாக்கான ஒரு சின்ன காரணத்தை நம்ம ட்ரீட் பண்ணாலே அவங்களோட வெயிட் லாஸையும் அவங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃபையும் நம்மளால் ரொம்பவே நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும். தேங்க்யூ.